வணக்கம். நெருப்பு தமிழன். போர்ச்சுகலில் இருந்து ஒரு தமிழனுடைய குமுறல். அண்ணா, நம்ம சமூகத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் மென்மேலும் நீங்கள் விழிப்புணர்வை கொடுக்க வேண்டும், அவர்களை பாதுகாக்க வேண்டும், அவர்களுக்கு இங்கு இருக்கக்கூடிய நிலவரங்களை நீங்கள் குறிப்பிட வேண்டும் என்று எமக்கு ஒரு குரல் பதிவை அளித்துள்ளார். அந்த குரல் பதிவு என்பது கனடாவினுடைய நேரப்படி எமக்கு மாலை ஒரு 5:30 மணி அளவில் எமக்கு கிடைத்தது. அது அவருக்கு போர்ச்சுகலிலிருந்து ஒரு இரவில் இருக்கலாம். போர்ச்சுகல் நாட்டிலிருந்து அந்த குரல் பதிவை அனுப்பிச்சிருக்காரு. அவர் தன்னுடைய குரல் பதிவை எமக்கு அனுப்பி வைத்து இதன் வாயிலாக நீங்கள் விழிப்புணர்வு கொடுக்கணும், அங்கே இருக்கக்கூடிய நிலை என்ன, அங்கே அண்ணா 7.25 லட்சம் வரைக்கும் செலவு செய்து வர்றாங்க, அந்த சம்பளத்தை அவங்களால எடுக்க முடியல, ஒரு மிகப்பெரிய சம்பளம் கொடுப்பதாக ஒரு மாயை இருக்குது, அந்த அளவிற்கான வேலை வாய்ப்புகள் மிக மிக குறைவு, அதே வேளையில் கொடுக்கப்படக்கூடிய சம்பளங்கள் என்பது எல்லாரும் நினைப்பதை போல அதிகமான சம்பளங்கள் அல்ல என்று அவர் தன்னுடைய குரல் பதிவு செய்து அனுப்பியிருக்கின்றார். நமது தமிழ் சமூகத்தை பாதுகாக்க வேண்டும் என்கின்ற அவர் தமிழ் சமூகத்தினுடைய நலன் கருதி இதை அனுப்பியுள்ளார். இது விளம்பர நோக்கத்திற்காகவோ அல்லது அவரினுடைய பெயர் எமக்கு தெரியவில்லை, எனக்கு ஞாபகமும் இல்லை. அவருடைய எண்ணை கூட நான் சேமித்து வைக்கலை. ஆனால் அவர் அவ்வப்போது இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எமக்கு தொடர்பு கொண்டு சொல்லியிருக்காரு. ஒருவேளை எனக்கு இன்றைக்கு தான் அது ஒரு சரியான ஒரு நேரமாக அமைந்துள்ளதாக நான் நினைக்கிறேன். அதனால் இதை உடனடியாக அவனுடைய குரல் பதிவை நம்ம பதிவிறக்கம் செய்து இன்றைக்கு அதை நம்ம அதாவது ஒரு பேசிக் வேர்ஷனில் போட்டு எடிட் பண்ணி அதை இந்த தளங்களில் பதிவு செய்கிறோம். இதனுடைய மிக முக்கியமான நோக்கம் விழிப்புணர்வு தான். எம்மை பின்பற்றி கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் இந்த விழிப்புணர்வுக்காக மட்டும்தான் இந்த தளம் செயல்படுது. பொய்களையும் புரட்டுகளையும் பித்தலாட்டங்களையும் செய்யக்கூடிய தேவையோ அவசியமோ நம்மளுடைய தளத்திற்கு அல்ல. அதே வேளையில் ஏதாவது ஒரு வெத்து விளம்பரங்களை வைத்து பார்வையாளர்களை அதிகப்படுத்த வேண்டும் அப்படிங்கிற எந்த விதமான நோக்கமும் நமக்கு எப்போதுமே கிடையாது. அதையும் நீங்கள் அனைவரும் நன்கு உணர்வீர்கள் என்பது எனக்கு தெரியும். அதே வேளையில் அவர் சொல்லக்கூடிய விடயங்கள் 45 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களெல்லாம் இங்கே வருவது ஒரு கேள்விக்குறி. அது மட்டுமல்ல, அவங்களுக்கு இரத்த அழுத்தம், இரத்த கொதிப்பு, இரத்த உயர் அழுத்தம் இவைகளெல்லாம் இருந்தால் அவர்களெல்லாம் வர வேண்டாம், அதெல்லாம் இங்கே சரி வராது. அதிகமாக இங்கே கொடுக்கப்படக்கூடிய வேலைகள் என்பது விவசாய வேலைகள், கடினமான வேலை. அதனால் அதில் மிகப்பெரிய கடினமான சுமைகள் இருக்குது. அதெல்லாம் இங்கே யாராலையும் அந்த வேலைகளை செய்ய முடியலை. அதனால் பலரும் அந்த நாட்டை விட்டு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் இருக்குது என்பதும் எமக்கு தெரிந்தது தான். இதே வேளையில் இவர் இந்த நாட்டுக்கு சென்றவுடன் அதுக்கப்புறம் டிஆர்சி விண்ணப்பம் செய்வதற்காக அவர் ஒரு நபரை தொடர்பு கொண்டுள்ளார். அதில் எனக்கு தெரிந்த நபர் தான். ஆனால் அவர் 1000 யூரோவுக்கு மேலே செலவாகும் என்று சொல்றதுனால அவர் இன்னொரு நபரை தொடர்பு கொண்டு மிக எளிமையாக அங்கே இருக்கக்கூடிய இன்னொரு நபரை தொடர்பு கொண்டு மிக எளிமையான ஒரு மிக குறைவான தொகையில் அவர் டிஆர்சிக்கு விண்ணப்பம் செய்துவிட்டு அதன் பிறகு அவர் வேலை செய்யக்கூடிய இடங்கள்லேயே அவர் தங்குவதாகவும் ஒரு செய்தியை அனுப்பியிருந்தார். அவர் பெயர் எனக்கு உண்மையாகவே தெரியலை. அதே போல் ஆனால் இந்த சமூக சிந்தனைகளை அவரினுடைய தமிழ் சமூகத்திற்கு ஏதாவது செய்யணும், இப்போ எனது வாயிலாக அவர் தன்னுடைய கருத்துக்களை நீங்கள் வெளியிடுங்க என்று குறிப்பிடுகின்ற இந்த விடயங்களை நம்ம மனதார பாராட்டுகின்றோம். அவரினுடைய தமிழ் சமூகத்தினுடைய சேவையும் அவரினுடைய நல்லெண்ணங்களும் தொடரட்டும். குரல் பதிவையும் நம்ம இங்கே இணைக்கிறோம். அந்த குரல் பதிவினுடைய முழுமையாக கேளுங்க. அந்த குரல் பதிவினுடைய அர்த்தம் என்ன, அதனுடைய நோக்கம் என்ன என்பதை வலியும் வேதனையும் நிறைந்த ஒவ்வொருவனும் உணர முடியும் என்று எமக்கு தெரியும். அதனால் தயவு செய்து இது ஒவ்வொன்றும் நீங்கள் எல்லாம் அந்த நாடுகளுக்கு போய் யாரும் சம்பாதிக்க வேண்டாம், சம்பாதிக்கக்கூடாது என்கின்ற எந்த விதமான ஒரு தவறான ஒரு எண்ணமும் இல்லை. இது தமிழ் சமூகத்தினுடைய நலன் கருதி ஒவ்வொரு காணொலிகளையும் நம்ம வெளியிட்டு கொண்டு இருக்கின்றோம். இதெல்லாம் நிறைய சந்தாதாரர்கள் வரணும், பார்வையாளர்கள் வரணும், அதனுடைய நோக்கம் அல்ல இந்த தளம். இப்பொழுதும் நான் சொல்வது தான், நடுக்கடலில் எதிர் திசையில் நாம் பயணித்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய இலக்கு எத்தனை ஆண்டுகள் ஆனாலும்
நம்மளுடைய இலக்கு பாதுகாப்பாக 26,000 பேரை ஏற்றிக்கொள்கின்ற இந்த பயண கப்பல் பாதுகாப்பாக செல்ல வேண்டும். அதுவரையில் நம்ம பொறுமையாக எதிர் திசையில் செல்வோம். ஆகவே இந்த தளம் பல வேலை வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். ஆனால் அதுக்கு எங்கேயோ ஒரு சில வேலை வாய்ப்புகளை மட்டும்தான் உருவாக்கி கொடுக்க முடியும். எல்லாருக்கும் உதவி செய்வதற்கு நான் அரசாங்கம் அல்ல. இருந்தாலும் இயன்றதை முடிந்த வரையில் 100% உங்களில் ஒருவனாக, 14 கோடி தமிழர்களில் ஒருவனாக தமிழ் சமூகத்தை காப்பாற்ற வேண்டும். தமிழ் சமூகத்திற்கு என்னுடைய பங்கும் இருக்க வேண்டும். இது காலத்தினுடைய கட்டாயம் என்பதாலும் நம்மளுடைய சேவைகள் தொடர்கின்றன. இதுதான் நம்மளுடைய நோக்கம். குரல் பதிவை நீங்கள் முழுவதுமாக கேளுங்கள். அதன் பிறகு அங்கு இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை உணருங்கள். குரல் பதிவோடு இங்கே இணைத்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். நெருப்பு தமிழன், சமூக ஆர்வலர். தமிழனாக வாழ்வதே லட்சியம். வாழ்க வளமுடன் சகோதரர். நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? தங்களுடைய குடும்பத்தார், தங்களுடைய பணிகள் எல்லாம் எப்படி இருக்குது? நல்லபடியாக இருக்குங்களா? உங்களோட உடல் ஆரோக்கியமாக இருக்குங்களா? ஒரு சின்ன விஷயங்களை உங்கள்கிட்ட தெளிவுபடுத்துறதுக்காக நான் பேசுகிறேன். நான் போர்ச்சுகல்லேருந்து நான் பேசுகிறேன். நான் ஒரு சில நபர்கள் இப்போ நான் இடையில பார்த்தேன், அவங்ககிட்ட பேசினேன். எல்லாருமே எவ்வளோ செலவு பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னு, 7.25 லட்சம், 8 லட்ச ரூபா செலவு பண்ணிட்டு வந்திருக்காங்க. 8 லட்ச ரூபா கொடுத்து வந்திருக்காங்க. இங்கே போர்ச்சுகலுக்கு வந்துட்டு சில பேர் அக்ரிகல்ச்சர் வேலை பார்த்தாங்க. இப்போ வேலை கம்மியாகி போச்சு, வேலை இல்லை அப்படின்னு எடுத்துக்கிறவங்க, அங்கே ஏதாவது கிடைக்கிற வேலையை பார்த்துக்கிட்டு அப்படியே போட்டிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இருக்காங்க. சில பேர் 45 வயசுக்கு மேலே இங்கே வந்துட்டு சுத்தமாக கையில் காசு வேலை செய்ய முடியாமல் அவங்கள வேலையை விட்டு நீக்கி வந்துட்டு ஊருக்கே சும்மா திருப்பி போனவங்களும் இருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே வந்துட்டாங்க, வந்து 1 மாதம் ஆச்சு. சைனீஸ் ஹோட்டலுக்கு போய் பாத்திரம் கழுவ போகிறாங்க. அங்கே 12 மணி நேரம் வேலை வாங்கிட்டு உங்களுக்கு ஒர்க் கான்ட்ராக்ட் போட முடியாது, நீ கறி சரியாக வெட்டல, உனக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லி 1 நாளில் 2 நாளில் அப்படி திருப்பி அனுப்பி விட்றதும், அந்த மாதிரி விஷயங்களும் இங்கே நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் மக்களுக்கு ஒரு தெளிவு வேணும். மக்களுக்கு வர்றவங்க 45 வயசுக்கு மேலே 47 வயசுக்கு மேலே இங்கே அக்ரிகல்ச்சர் வேலை செய்ய முடியல, இவ்வளோ காசு செலவு பண்ணிட்டு வந்துட்டு ஒன்றும் இல்லாமல் போயிடுறாங்க. அதே மாதிரி இங்கே வந்துட்ட பிறகு பேப்பர் வேலை செஞ்சுட்டு ஹோட்டலில் போகிறாங்க, வேலைக்கு செய்ய முடியல, அக்ரிகல்ச்சர் வேலை செய்ய முடியல, அது பண்ண முடியல. ஏன் வந்தோம், எதுக்கு வந்தோம், என்னடா இப்படி ஆகிப்போச்சு நம்ம நிலமை, கையில் எடுத்துகிட்டு வந்த காசு செலவாகி போச்சு, ரூமுக்கு காசு கொடுக்க முடியல, சாப்பாட்டுக்கு செலவு காசு இல்லை, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு முழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதனால் மக்களுக்கு ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை நீங்கள் தெரியப்படுத்துங்க. வந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இங்கே கிடைக்கக்கூடிய வேலை அக்ரிகல்ச்சர் வேலை தான் கிடைக்கும். அந்த அக்ரிகல்ச்சர் வேலை 3வது மாதத்துலேருந்து 10வது மாதம் வரைக்கும் தான் கிடைக்கும். 3வது மாதத்துலேருந்து மார்ச் மாதத்தில் ஆரம்பித்து 9வது மாதம் 10வது மாதம் வரைக்கும், இந்த இப்போ ஓடுற மாதத்துலேயே இந்த மாதத்துலேயே மழை நேற்று பெஞ்சிச்சு, 1 வாரம் வேலை இல்லாமல் சும்மா இருக்காங்க. அப்போ 10வது மாதம் அக்டோபர் மாதத்துலாம் ஃபைனல் ஆகிடுது. அதை விட பார்த்தா மார்ச் மாதம் வரைக்கும் வேலை பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த இடத்துல 150 பேர் வேலை செஞ்சாங்கன்னா அவங்களுக்கு பிரித்து வேலை கொடுக்குறாங்க. அப்போ ஒரு ஆளுக்கு அதில் 10 நாள் வேலை, 15 நாள் வேலை, இப்படி தான் அந்த இடத்துல அவங்களுக்கு வேலை கிடைக்கிது. அதனால் மக்கள்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள், யார் நீங்கள் வந்தாலும் போனாலும் நீங்கள் இந்த மாதிரி சில கஷ்டங்கள்லாம் இருக்குது. நீங்கள் நினைக்கிற மாதிரி அங்கே 80,000 சம்பளம், 70,000 சம்பளம், 1 லட்ச ரூபா சம்பளம், 50,000 சம்பளம் அப்படின்னு சில யூடியூப்பில் அள்ளி விடுறாங்க. அங்கே போயிட்டா எல்லாம் கிடச்சிடும், காடு கிடச்சிடும், போயிடும். ஓகே, எல்லாம் கிடைக்கும், இல்லைன்னா நான் சொல்ல வரல. ஆனால் 2 வருஷம் உங்களுடைய என்ன செய்யணும்னு சொன்னால் இவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது. நீங்கள் ஏற்கனவே நீங்கள் தெளிவாக சொல்கிறீங்க. ஆனால் இருந்தாலும் இந்த மக்கள்கிட்ட திருப்பியும் சொல்லிவிடுங்க, சரிங்களா? மக்கள்கிட்ட திருப்பியும் என்ன செஞ்சிடுங்க, இந்த விஷயத்தை நீங்கள் தெளிவுபடுத்துருங்க. மக்களே, நீங்கள் போகிறீங்களா, இந்த வயசுக்கு மேலே போகிறீங்களா, இங்கே இவ்வளோ கஷ்டப்பட்டாகணும், இவ்வளோ போயாகணும். அதே மாதிரி வேலை இருந்தாலும் வீட்டில் என்ன செய்ய முடியாது. நீங்கள் 8 லட்ச ரூபா கடன் வாங்கிட்டு நான் வட்டி கட்டணும், போகணும், வரணும், கடனை அடைக்கணும் அப்படின்லாம் சொன்னால் உங்களால் பண்ண முடியாது. நீங்கள் அப்படியே போகிறதா இருந்தால் கூட நீங்கள் நேரடியாக விசா அப்ளை பண்ணி உங்களுக்கு எந்த செலவும் இல்லாமல்
20, 30,000 செலவு பண்ணி போகிறீங்க, 50,000 செலவு பண்ணி போகிறீங்கன்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அதை விட்டுட்டு நீங்கள் 8 லட்ச ரூபா செலவு பண்ணலாம் நீங்கள் போகாதீங்க. 8 லட்ச ரூபாலாம் ரொம்ப அதிகம்ண்ணே, ரொம்ப அதிகம். இதெல்லாம் வந்து அப்படி ஒன்று 8 லட்ச ரூபா போட்டு அதுக்கு அழகாக ஊரில் முதல்ல போட்டு ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு போயிடலாம். சரிங்களா? அவ்வளோ காசெல்லாம் இங்கே போட்டுட்டு அதெல்லாம் அவங்க எப்போ எடுப்பாங்கன்னு தெரியல எனக்கு. சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் மக்கள்கிட்ட எப்படி தெளிவுபடுத்துங்க, மக்கள்கிட்ட நீங்கள் சொல்லுங்கள். ரொம்ப அதிகமாக காசு செலவு பண்ணிவிட்டு அதேமாதிரி ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமாக ரொம்ப ஹெவியாக ஒர்க் பண்ணுவேன் அப்படி பண்ணக்கூடிய உடம்புலாம் தான் வர சொல்லுங்கள். எனக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, ப்ரெஷர் இருக்குது, கொலஸ்ட்ரால் இருக்குது, நான் போயிட்டு அங்கே போய் நான் அப்படி பார்த்துக்கோன்னா நினைக்க வேணாம்னு சொல்லிவிடுங்க. அதனால் வந்து ஏதாவது வீடியோ பண்ணுறதா இருந்தால் இந்த கண்டென்ட்டை வச்சு மக்கள்கிட்ட தெளிவாக சொல்லுங்கள். சரிங்களா? நேற்று கூட ஒருத்தர் வந்துட்டு என்ன பண்ணார், 7.25 லட்சமோ இல்லை 8 லட்சம் செலவு பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. வந்துட்டு என்ன செஞ்சிட்டாரு, இங்கே வந்து 2 மாதம் 3 மாதம் வேலை செஞ்சுருக்கிறாரு அக்ரிகல்ச்சரில். அவருக்கு 47 45 வயசுக்கு மேலே போகுது. அவரால் வேலை செய்ய முடியலன்னு சொல்லி அந்த கம்பெனி எடுத்துட்டாங்க. கடைசியில் வழி இல்லாமல் நம்மளால் முடியலன்னு சொல்லிட்டு ஊருக்கு போயிட்டார். அவர் சம்பாதிச்ச சம்பாதனை ஒரு 550, இங்கே ஒரு 550 ரூபா முத காசு வாங்கியிருக்கிறார். அந்த 550 ரூபா ஒரு சம்பளம் வாங்கினதோட சரி வேலை முடிஞ்சு போச்சு. இந்த இடத்துல இந்த மாதம் சம்பளம் வாங்கிட்டு அந்த காசை எடுத்துகிட்டு ஊருக்கு போயிட்டார். சரிங்களா? இதுதான் இங்கே நடக்கக்கூடிய நிலைமையாக இருக்குது. அதனால் வந்து மக்கள்கிட்ட தயவு செஞ்சு நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க இப்போ நிறைய பேர் வராங்கன்னு, ராமநாதபுரம், தஞ்சாவூர், இந்த மாதிரி கோயம்புத்தூர் அது இதுன்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் வராங்க இங்கே. சரிங்களா? அதனால் வந்து நீங்கள் மக்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்துங்க. அந்த விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இந்த மெசேஜை பதிவு போடுறேன்னு நினைப்பேன். சரிங்களா? நன்றி. வாழ்க வளமுடன்.